ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு காட்ட போகிறேன். இந்த ரவை 3/4 கிலோ அளவில் 1/2 கிலோ போல் மைதா மாவு, அதுக்கு டால்டா ஒரு 100 கிராம், ஒரு 300 கிராம் சீனி, கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, தேங்காய் திருவல், கசகசா, எள்ளு, வெள்ளை எள்ளு, அப்புறம் ட்ரை ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன். இதை வச்சு செஞ்சு காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு கடாயில் அடுப்பில் கடாயை வச்சுக்கிட்டு இந்த ரவையை நல்லா வறுக்கணும். ஆன் பண்ணி நல்லா போட்டு வறுத்துட்ருக்கேன் ரவையை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா கொஞ்சம் வறுத்த உடனே கொஞ்சம் டால்டா போடுவோம். டால்டா போட்ட உடனே நல்லா பொன்னிறமாக வறுக்கணும். நல்லா பாருங்கள், நல்லா செவந்துட்டு வருது. நல்லா ஃப்ரை பண்ணணும். நீ கசகசா போடுங்க. அதில் எள்ளு, வெள்ளை எள்ளு, இது நல்லா பொன்னிறமாக வறுத்துட்ருக்கு. அந்த சமயத்தில் நம்ம கிஸ்மிஸ் பழம், முந்திரி பருப்பு, முந்திரி பருப்பெல்லாம் போட்டாச்சு. அடுத்ததில் கொஞ்சம் பாதாமெல்லாம் ஆப்ஷன் தான், நீங்கள் தேவைப்பட்டால் போடலாம். பாருங்கள், நல்லா வறுத்துட்டு ஒன்றுன்னா மணல் போல் வருதா பாருங்கள். என்ன இது பெரிய பாத்திரத்தில் கொட்டிக்கணும். இது தேங்காய் நல்லா கேரட் திருவள்ள வச்சு திருவி வச்சுருக்கேன். அது நல்லா வறுக்கணும். தேங்காய் வரப்பாடு வரைக்கும் நான் சீனி மிக்ஸ் பண்ணுறேன். கொஞ்சம் டால்டா போட்டிருக்கேன் இதுலேயும். தேங்காய் அப்போ தான் சீக்கிரம் நல்லா வரப்படும். தேங்காய் நல்லா பொன்னிறமாக வந்துட்டு தேங்காய் இதுலேயும் மிக்ஸ் பண்ணிடுறேன். இப்படி சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிட்டு பூரியை போல் போடணும். இந்த பூரியை போல் நம்ம போட்டு விட்டுட்டு அந்த இதுலேருந்து இப்படி ஒரு ஸ்பூனோ 1.5 ஸ்பூன் எல்லாம் படம் மாதிரி வச்சு இப்படி மூடிடணும்.
மூடிட்டு நல்லா ஒரு அமுக்கணும். அமுக்கிட்டு உங்களுக்கு இது எந்த ஷேப்பில் வெட்டணுமோ இந்த ஷேப்பர் வச்சு வெட்டிடலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆயில் சுட்டுட்டு நான் போட போகிறேன். இப்போ திருப்பி போட்டுக்கிடுங்க. நல்லா ப்ரௌன் ஆகணும். நாங்கள் சுட சுட ஸ்நாக்ஸ் ரெடியாக இருக்குது. இது கிறிஸ்மஸ் டைமில் வைப்போம். கிறிஸ்மஸ் டைமில் பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. உங்கள் ரிலேட்டிவ்ஸ்க்கு, ஃப்ரெண்ட்ஸ்க்கு, பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இதில் எள்ளு, கசகசா எல்லாமே இருக்குது. ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் இருக்குது. பிள்ளைங்களுக்கு ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கு. இது வச்சுட்டு நீங்கள் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் பால் வச்சு இப்படி பிடிச்சா அழகாக லட்டு மாடலில் வரும். லட்டு கூட செய்யலாம். நல்லா சூப்பராக இருக்கும். தேங்க்யூ.